நமஸ்காரம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆக போகிறது. கோலங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம வந்து சுவாமி பாதம், அப்புறம் வந்து ஸ்வஸ்திக்கு, அப்புறமா வந்து ஸ்டாரு, சரவண பவ, அதுக்கப்புறம் ஒரு மலர் கோலம், அதுலேருந்து ஆரம்பிப்போம். இது வந்து நீங்கள் கார்த்திகைக்கு பார்த்தா 6.6 வருஷ கோலம், அகல் விளக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு அந்த ரெங்கோலியோட பேஸ் கோலம். தீபாவளி அன்றைக்கி பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டுருக்கிறது 12.12 வரிசை சிவன் கோலம் இது. ஓகே, இது வந்து பிரதோஷத்துக்கும் போடலாம், அப்புறம் திருவாதிரை அன்னைக்கு யூஸ்வலாக வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சிவன் கோலம் போடுறது உண்டு. நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் வந்து பெருசாக போட்டு பழக்கம் அப்படின்னு மார்கழி மாதத்தில். இது உங்களுக்கு வந்து 12 rows 12 columns பேஸ் போட்டிருக்கிறேன்னா கலர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பிரியா மகேஷ் கிச்சனில் இன்னும் ஒரு 1 weekக்கு 3-5 days நம்ம இந்த மாதிரி கோலங்கள் வந்து பார்க்கலாம். சமையல் நிறையா பார்த்தாச்சு, ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியாச்சு. ஓகே, அண்டு இந்த சில்ட்ரன்ஸ் டே கண்டெஸ்டில் வந்து அதித்தி ரொம்ப நன்னா பேசியிருந்தா பெங்களூர்லேருந்து, அவளுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ வந்து இதை கலர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம 12.12 வரிசை திருவாதிரை ஆர் சிவன் கோலம் இஸ் ரெடி. நான் வந்து மைல்டாக கலர் பண்ணியிருக்கேன், இது நீங்கள் வந்து கோலமாக போட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நானும் இந்த திருவாதிரைக்கு இது முடிஞ்சால் போடுவேன். இந்த பக்கமாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த இதை டைமண்ட்ஸை வரைஞ்சிக்கோங்க 4 corners. அதுக்கப்புறம் இந்த டிசைனை ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா, இது 4 இந்த டிசைனை ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லிங்கம் வந்து 3 இப்படி இழுத்து அப்படியே போடணும். கோலம் போடுறவங்களுக்கு தெரியும். அப்புறம் ஸ்வஸ்திக் ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த 2 flowers 2 designs வரணும். பிரியா மகேஷ் கிச்சனுக்கோசரம், உங்கள் பிரியா மகேஷ். இது மார்கழி கோலங்கள் வரிசையில் முதலாவதாக நம்முடைய கிச்சன் பேஜில் இடம் பெறுவது கிச்சன் சேனலில் சிவனோட கோலம் திருவாதிரை கோசரம். பிரதோஷ தண்ணிக்கும் போடலாம், குற்றம் இல்லை. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. தத்துவம் ஃபார் த டே. தேங்க்யூ.